என்ன ஒரே மாதிரி நீ அதே கடை நீ வந்து டிசம்பர் 10 விக்கியோட பர்த்டே ஹாப்பி பர்த்டே மச்சான். சேம் டைம் மச்சான். இவருக்கு பர்த்டே தான் பர்த்டே. நானும் விக்கி அப்படின்னா வந்து ஒரே ஹாஸ்பிட்டல்ல ஒரே டைமிங்ல பக்கத்துல பெட்ல வந்து பிறந்தோம். பட் ஆனால் அப்புறம் ஷர்ட் வந்து இம்மான் தான் எனக்கு எடுத்து வாங்கி கொஞ்சம் கொடுத்தாரு. ஸ்பேஸ் கட்டு. அது இந்த இடத்துல எங்க அண்ணன் இல்ல. அண்ணா வந்து கோயில்பட்டி வரையும் ஒரு ஷூட் போயிருக்காரு. வரத்துக்கு 1 மாசம் ஆகும். அதனால வந்து அண்ணனுடைய அன்பும் அருளும் எங்க இருந்தாலும் இருக்கட்டும். உண்மையிலே அக்கா வந்து சர்ப்ரைஸ் ஆயிட்டா. ஓகேவா, கேக் வெட்டலாமா? ஹாப்பி பர்த்டே டு யூ. கேக் பாய். ஆமா. சரி.